மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இடியாப்பமும் தேங்காய் பாலும் செய்யலான்ட்டு பிளான் பண்ணியாச்சு. இந்த வாட்டி மாவு கூட சுடு தண்ணி ஆட் பண்ணி பண்ணாமல் நல்லா கொதிக்கிற தண்ணியில் மாவை ஆட் பண்ணி பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. எப்பவும் விட நல்லா சாஃப்டாகவே வந்திருந்தது. இந்த மாவு கடையில் வாங்கின மாவு கிடையாது. சிவப்பரிசி இருக்கு இல்லையா, அதை தான் நானே வீட்டில் நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருந்தேன். எப்பவும் சிவப்பரிசி மாவு கூட மட்டும் செய்வேன். இந்த வாட்டி 1 கப் சிவப்பரிசி மாவு கூட 1/2 கப் ராகி மாவும் சேர்த்து செஞ்சு பார்த்தேன். எப்பவும் இதை தனித்தனியாக தான் செய்வேன். இந்த வாட்டி சேர்த்து செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட்லாம் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை, நல்லா தான் இருந்தது. தேங்காய் பால் கூட சர்க்கரை தான் ஆட் பண்ணி எல்லோரும் செய்வாங்க. எனக்கு என்னமோ நாட்டு சர்க்கரையே செட் ஆயிடுச்சு. சர்க்கரை ஊற்றி சாப்பிட்டா தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு முளை கட்டுறதுக்காக பச்சை பயிர் ஊற போட்டிருந்தேன். நைட்டு வெளியில் போயிட்டு வரும்போது கருவேப்பிலை தலை வாங்கிட்டு வந்து வச்சேன். ஒரு லேஸ்னஸ்னால அப்படியே வச்சாச்சு. காலையில் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலான்ட்டு பார்த்தா அடிக்கிற வெயிலுக்கு காலையிலே காஞ்சி போய் தான் இருந்தது.